ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். முதல்ல நாட்டுக்கோழி பண்ண ஆரம்பிக்க போகிறீங்களா? அப்போது இது உங்களுக்கான வீடியோ தான். கடைசி வரையும் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். குறைஞ்ச அளவில் 200 கோழி வளர்க்க சுற்றிலும் வேலியிடப்பட்ட 1 ஏக்கர் நிலம் தேவை. வேலி இல்லைன்னா நாய், கீரி போன்ற விலங்குகளால் நிறைய கோழிகளை இழக்க நேரிடும். இந்த 200 குஞ்சு உள்ள கோழி பண்ணையை சாதாரணமாக ஒரு பெண்ணாலேயே நிர்வகிக்க முடியும். அவங்களுக்கு சின்ன சப்போர்ட் கொடுத்தால் போதும். 200 கோழிகள்லேயே தாராளமான வருமானம் கிடைக்கும். இதே பெரிய அளவில் செய்யும்போது அதுக்கான செலவிடும் நேரமும் அதிகமாகும். அதுக்காக நம்ம ஒரு ஆள் வைக்க வேண்டி வரும். நாட்டுக்கோழியில் பார்த்திங்கன்னா முட்டை, மீட்டு ரெண்டுக்குமே நல்ல கிராக்கி இருக்குது. முட்டைக்காகன்னு பார்த்திங்கன்னா கைரளி கோழி தாராளமாக வளர்க்கலாம். மீட்டுக்காக பெருவிடை கோழிகள் சிறந்தது. இந்த வீடியோவில் வர்ற பண்ணையை பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சவங்களோட பண்ணை இது எல்லாமே முட்டைக்காக வாங்கப்பட்ட கைரளி கோழி குஞ்சுகள். 1.5 மாதம் ஆன கோழி குஞ்சுகள். ஒரு நாள் குஞ்சு வாங்கும்போது அதை நம்மளால் காப்பாற்ற முடியாது. கண்டிப்பாக அதில் நிறையா இழப்புகள் வரும். அதனால் 1.5 மாத குஞ்சுகளை வாங்கணும். இந்த கொட்டகை பார்த்திங்கன்னா இன்னும் சரிவர வேலை முடியலை. அதுக்குள்ளேயே அவங்க ஆர்டர் பண்ண கோழி குஞ்சை இறக்கிட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்களும் கோழி குஞ்சை உள்ற விட்டுட்டாங்க. இந்த கொட்டகையோட அளவு பார்த்திங்கன்னா 20க்கு 11. இந்த கொட்டகையை அமைக்க கருங்கல் கால், சிமெண்ட் சீட்டு மற்றும் மரச்சாமான், ஆள் கூலி, கம்பி வலை இதெல்லாம் சேர்த்து மொத்தம் 60,000 ஆயிடுச்சு. அதுக்கு மேலே 100 குஞ்சுகள் இறக்குறதுக்கு 15,000 ப்ளஸ் இதற்கு மேலே இன்னும் தீவன செலவும் இருக்குது. இந்த பண்ணை முழுக்க முட்டைக்காக வெட்டிய போடப்பட்ட பண்ணை இது. அதனால தான் கைரளி குஞ்சை தேர்ந்தெடுத்தோம். முறை இந்த பண்ணை எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருக்குங்கிறத வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறேன். அடுத்த என்னோடய வீடியோவில் குறைஞ்ச அளவில் எப்படி பண்ணை அமைப்பது மற்றும் இந்த வீடியோவில் சொல்லப்படாத சில விஷயங்களையும் அந்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். அதனால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பண்ணை தான் அது மிக குறைந்த அளவில் போடப்பட்ட அந்த பண்ணையை பற்றின வீடியோ கண்டிப்பாக அடுத்த நம்மளோட வீடியோவில் இடம்பெறும்.